ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மசாலா டீ இஞ்சி டீ போட போகிறோம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு இஞ்சி, பட்டைத்தூள் இருக்குது. டீ போட போகிறோம் நம்ம மசாலா டீ. இப்போ தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டுருவோம். பட்டைத்தூள், இப்போ 2 பேருக்கு போடுறேன். டீத்தூள், சர்க்கரை, மஞ்சத்தூள், டீத்தூள், சர்க்கரை, 2 ஸ்பூன் டீத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விடணும். இன்னும் கூட தண்ணி விட்டுக்கலாம். புதினா கொஞ்சம் போடுறேன். நல்லா கொதித்தோன்னே பாலை சேர்த்து 2 கொதி கொதித்து வடிகட்டணும். அவ்வளோதான் மசாலா டீ. செரிமான கோளாறு, பசியின்மை எல்லாம் சரியாகும் இந்த டீ குடித்தா. புதினா ஃப்ரெஷ் கொடுக்கும், நம்மளுக்கு ஃப்ரெஷ் ஃபீலிங் கொடுக்கும். லெமன் ஜூஸ்லேயும் புதினாவை நசுக்கி போட்டோம்னா அதையும் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. ஃப்ரெஷ் ஃபீலிங் கிடைக்கும். இப்போ 2 கிளாஸ் பால் ஊற்ற போகிறேன். காய்ச்சின பால் இதையும் ஊற்றி 5 நிமிஷம் கொதித்தோன்னே அவ்வளோதான், குடிக்கலாம் பால் டீ வடிகட்டி. சாரி, பால்னு பாப்பாவுக்கு பால் இங்கே எடுத்துகிட்டு சொல்கிறேன். இதில் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சளி இருமல்லாம் போயிடும். சளி இருந்தால் வந்துடும் வெளியே. நம்ம இருமும் போது சளி வந்துடும் வெளியில், வாய் வழியாக துப்பிடலாம். தொண்டையில் சளி கட்டுதல் எல்லாமே வெளியேறிடும். சளி, நெஞ்சு சளி எல்லாமே சரியாயிடும் மிளகுத்தூள் போட்டிங்கன்னா. பாலில் கூட மிளகுத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டு குடிக்கலாம். காஃபி டீக்கில் கூட போட்டு குடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு வருது. இந்த மாதிரி 3 வாட்டி கொதித்து வந்துச்சுன்னா நல்லா சாயந்தரம் இஞ்சியோட சாறு எல்லாம் பாலில் மிக்சிங் ஆகிடும். பசி கூட எடுத்துரும். பசி இல்லாதவங்களுக்கு சளி இருமல் வெளியேறிடும். கேஸ் கூட ரிலீஃப் ஆகும். இப்போ டீ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வடிகட்ட போகிறேன். டீ எப்போதும் தண்ணியாக இருக்கணும். காஃபி தான் கெட்டியாக இருக்கணும். அதுதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி டீ போட்டு குடிங்க. சளி இருமல், வயிற்று வலி எல்லாமே சரியாகும். கேஸ் ப்ராப்ளம், செரிமான கோளாறு எல்லாமே சரியாகும். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.